ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கலைஸ் கிரியேஷன். இப்போ நம்ம இஞ்சி காஃபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சில்லுன்னு இருக்கிற வெதருக்கு கோல்ட் ஆகும், காஃப் ஆகும், த்ரோட் பெயின் வரலாம். ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம இஞ்சி காஃபி செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். அப்புறம் கொஞ்சம் எதமாக இருக்கும். ஸோ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள், நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் கிடையாது. ஸோ இஞ்சி எடுத்திருக்கேன். நான் ஒருத்தருக்கு செய்கிறதுனால நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன் இஞ்சி, அப்புறம் மிளகு, அப்புறம் வெல்லம் எடுத்திருக்கேன் நான். ஸோ இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இந்த கல்லில் வச்சு இப்போ இடித்து நம்ம செய்ய போகிறோம். பார்க்கலாம். நான் இஞ்சி மிளகு ஆல்ரெடி இதில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம எப்படி இடிக்கலான்னு பார்க்கலாம். ஸோ இடிச்சாச்சு இஞ்சி. ஸோ நான் பேன் வச்சுருக்கேன். இப்போ நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்ற போகிறேன். ஆல்ரெடி இடித்து வச்சுருக்க இஞ்சி மிளகு வச்சுருக்கேன், அப்புறம் வெல்லம் இருக்குது. ஸோ நம்ம இதையும் எடுத்து இப்போ போட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ நல்லா தண்ணி கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து அந்த இஞ்சியில் இருக்க சாறு சத்து எல்லாம் வந்து நல்லா அந்த தண்ணியில் இறங்கும். அப்புறம் நம்ம வந்து சர்க்கரை யூஸ் பண்ணல, வெல்லம் போட்டிருக்கிறதுனால இது ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும், உங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கோல்டு டைம் இல்லை கோல்டு ஆயிருக்கு, ஆல்ரெடி சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை சாப்பிட்டுட்டா வந்தால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 3 days 4 days கண்டினியூஸாக சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ கோல்டுலேருந்து இது ஒரு நல்ல ரெமிடின்னு சொல்லலாம். ஸோ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சூடான இஞ்சி காஃபி ரெடி ஆகிடுச்சு. இந்த கோல்டு வெதருக்கு நம்ம இதை சுட சுட குடித்தோம்னா ஒரு சூப்பராக இருக்கும், நம்மளுக்கு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி நினச்சிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.